தேர்ட் நேஷ்னல் டே செலிப்ரேஷன் மாதிரி துபாயில் ஷார்ஜாவில் பல இடங்களில் வந்துட்டு எனக்கு ஃபயர் ஒர்க் ஷோ அண்ட் யூஏயோட அந்த டான்ஸு அவங்களோட ட்ரெடிஷ்னல் திங்ஸ் நிறையா ஆக்டிவிட்டீஸ் நடக்குது. அதே போல் நம்ம ஃபுஜேராவில் இன்றைக்கி இங்கே அம்பர்லா பீச்சில் அந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. ஆக்சுவலி 6:30க்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃபயர் ஒர்க்ஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படியே ரஷ் பார்த்திங்கன்னா என்றைக்குமே அம்பர்லா பீச்சில் வந்து இந்த அளவுக்கு ரஷ்லாம் பார்த்ததில்ல. நியூ இயர் அன்றைக்கி நான் பார்த்துருக்கேன், அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் நேஷனல் டே அப்போ பார்த்துருக்கேன். பயங்கர ரஷ். நான்